ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு EVS vlogs தமிழ். இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கோத்தகிரி ட்ரிப் தான் பார்க்க போகிறோம். அதாவது நான் கோத்தகிரி போயிருந்தோம். 1 டே ட்ரிப் மாதிரி சும்மா போயிட்டு வரலான்னு போயிருந்தோம். அதை தான் உங்ககிட்ட நான் ஷேர் பண்ணியிருக்கேன். வாங்க பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம வீடியோவை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா EVS vlogs தமிழ் சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் அடுத்தடுத்து நான் போடக்கூடிய வீடியோஸ் வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இப்போ பார்த்திங்கன்னா நம்ம போயிட்டுருக்கோம். நாங்கள் போகவே மதியம் சமயமாயிருச்சு. திடீர் ப்ரோக்ராம் தான். சரி போயிட்டு வரலாம் அப்படின்ட்டு தான் கிளம்புனோம். பார்த்திங்கன்னா நாங்கள் அங்கே ரீச் ஆகவே 2:30 ஆயிடுச்சு. லன்ச் டைம் மாதிரி தான் போனோம். போயிட்டு அங்கே சாப்பிட்டுட்டு அப்புறம் அந்த இருக்கிறதெல்லாம் சுற்றி பார்க்கலாம் அப்படின்ட்டு தான் பிளான் பண்ணியிருக்கோம். பார்த்திங்க அப்படின்னா இப்போ கிளைமேட் வந்து நாங்கள் இப்போ போகிறப்ப நல்லா இருந்தது. கீழே எல்லாம் நல்ல வெயிலாக தான் இருந்தது, போக முடியல. மேலே ஏற ஏற பார்த்திங்கன்னா ஹேர்பின் பென்ஸ் வர வர மழை நல்லா ஆரம்பிச்சிருச்சு. பார்த்திங்கன்னா மேகமெல்லாம் கருப்பாகி நல்ல மழை, பெரிய மழை பயங்கரமாக இருந்தது. கிளைமேட் சூப்பராக இருந்தது. எங்களுக்கு ஒரு ஜாலியாகிடுச்சு. ஏன்னா நம்ம இந்த மாதிரி ஹில் ஸ்டேஷன் போகிறப்போ மழை வந்துச்சுன்னா ரொம்ப ஜாலியாக இருக்கும். நாங்கள் மேலே போயிட்டு எல்லாம் சுற்றி பார்த்துட்டு ஈவினிங் நாங்கள் கீழே வர்ற வரைக்குமே லைட்டாக சாரல் இருந்துக்கிட்டே தான் இருந்தது. பெரிய மலை இடையில இருந்தாலும் எல்லா இடம், அதாவது சுற்றி பார்க்குறப்பெல்லாம் ரொம்ப டிஸ்டர்பாலாம் மழை இல்லவே இல்லை. லைட் சாரலாக இருந்தது. நாங்கள் ஃபோட்டோஸ் எடுக்கிறப்பையும் சரி, மற்றபடி சுற்றி பார்க்குறதுக்கு எந்த ஒரு மழையெல்லாம் டிஸ்டர்பாக இல்லை. நல்லா இருந்தது. கிளைமேட் சூப்பராக இருந்தது. ரொம்ப குளிராக இருந்தது. பார்த்திங்கன்னா மலை மேலேருந்து கீழே ஊரெல்லாம் எப்படி இருக்குது அப்படின்றத எல்லோரும் பார்த்துட்டு இருந்தாங்க. அந்த வியூ போயிட்டு இருந்தது. அப்புறம் பார்த்திங்கன்னா டீ சாப்பிடலாம், குளிராக இருந்தது, ரொம்ப மழை வேறு அப்படின்னு டீ சாப்பிட்லாம் அப்படின்ட்டு கடைக்கு போனோம். ரொம்ப மழை, கடையில் நின்று டீ சாப்பிடவே முடியல. அதனால சரி அப்படின்ட்டு சூடாக பஜ்ஜி போட்டிருந்தாங்க, வாழைக்காய் பஜ்ஜி, மிளகாய் பஜ்ஜி போட்டிருந்தாங்க. அதை வாங்கிட்டு டீ கையில் வாங்கிட்டு வந்தாச்சு. வண்டியில் தான் உட்காந்து சாப்பிட்டோம். பார்த்திங்கன்னா வண்டி ஓட்ட முடியல, அந்த அளவுக்கு பயங்கரமாக இருந்தது மழை. ஒரு நல்ல ஒரு எக்ஸ்பீரியன்ஸாக இருந்தது அன்றைக்கி போனது. நாங்கள் ஊட்டி போயிருக்கோம். ஊட்டியெல்லாம் இதுக்கு முன்னாடி நாங்கள் போயிருக்கோம். ஆனால் இந்த மாதிரி மலை இதிலெல்லாம் போனதில்லை. குளிராக இருக்கும் அவ்வளோதான். ஆனால் அன்றைக்கி 1 டே ட்ரிப்பு சும்மா திடீர்னு தான் பிளான் பண்ணி போனோம். ஒரு நல்ல மழையாக இருந்தது. இப்போ வந்து கோத்தகிரி ரீச் ஆகிட்டோம். சரி நீ லஞ்சு சாப்பிட்ற டைம் ஆயிடுச்சு, நீ சாப்பிட்டுட்டு ஒன்றா அடுத்து போய்க்கலாம் அப்படின்றதுனால கடைங்க தேடிட்டு இருந்தோம். ஒரு மெஸ்ஸில் தான் போய் சாப்பிட்ற மாதிரி ஆயிருந்தது. ரொம்ப, அதாவது ஃபுட்டு பரவாயில்ல, சாப்பிட்ற மாதிரி இருந்தது. பசிக்கு சாப்பிட்டாச்சு. சாப்பிட்டுட்டு சரி அடுத்த வியூ என்ன இருக்குது, எங்கே போய் பார்க்கலாம் அப்படின்றத டிஸ்கஸ் பண்ணிகிட்டு இருந்தோம். பார்த்திங்கன்னா கடைகளுமே கம்மியாக தான் இருந்தது. இந்த சமயத்தில் அன்றைக்கி சண்டே, அதனால் கடைங்க வந்து ஒரு சில கடைகள் வந்து க்ளோஸ் ஆகியிருந்தது. லஞ்செல்லாம் சாப்பிட்டு முடிச்சுட்டு போகிற வழியில் வந்து ஃபோட்டோஸ் எடுக்கிறதுக்காக நிறுத்தியிருந்தோம். பார்த்திங்கன்னா டீ எஸ்டேட் அப்போ தான் மழை பெஞ்சிருந்ததுனால ஃபுல்லாக க்ரீனிஷாக சூப்பராக இருந்தது பார்க்குறதுக்கு. நல்ல குளிர். இங்கே நிற்கிறப்பெல்லாம் லைட்டாக சாரல் அடிச்சிட்டு இருந்தது. பெரிய மழை இல்லை, லைட்டாக சாரல் இருந்தது. ஃபோட்டோஸ் எடுக்கிறப்போ ரொம்ப ஜாலியாக இருந்தது. நல்லா என்ஜாய் பண்ணோம். வியூஸ் எல்லாமே நல்லா இருந்தது. இந்த மாதிரி இருக்கிறப்போ, ரொம்ப வெயிலாக இருக்கிறப்போ பார்த்தா நல்லா இருக்காது. அவ்வளோக்கா வெயிலாக இருக்கிறப்போனா நம்மளால் என்ஜாய் பண்ண முடியாது. அதனால் ரொம்ப குளிர், ரொம்ப கிளைமேட் சூப்பராக இருக்கிறப்போ போயிருந்ததுனால ரொம்ப ஹாப்பி ஆகிட்டோம் எல்லாருமே. அடுத்து இந்த வியூ முடித்ததுக்கப்புறமா கொடநாடு எஸ்டேட் பார்க்கலாம் அப்படின்றதுனால, பக்கத்தில் இருக்குது அப்படின்றதுனால போயிருந்தோம். இப்போ கொடநாடு எஸ்டேட் வந்தாச்சு. அதாவது போயிட்டு இருக்கோம். எஸ்டேட்குள்ளே போயாச்சு. இது ஃபுல்லாகவே கொடநாடு எஸ்டேட்டு அந்த இது தான். லாஸ்ட்டாக வந்து கொடநாடு எஸ்டேட்டு வியூ இருக்குது அப்படின்றதுனால போயிட்டுருந்தோம். போகிற வழி எல்லாமே டீ எஸ்டேட் தான். ரொம்ப நல்லா இருந்தது. ஃபுல்லாக எல்லாமே க்ரீனிஷாக, சீன்ஸ் எல்லாம் சூப்பராக இருந்தது. பார்த்திங்கன்னா தெரியும், நல்லா அடுக்கடுக்காக நல்லா டீ எஸ்டேட் வந்து ரொம்ப நல்லா இருந்தது. ஆளுங்களும் வேலை பண்ணிகிட்டு இருந்தாங்க. அதாவது இந்த எஸ்டேட்குள்ளேயே அங்கே வேலை செய்கிறவங்களுக்கு வந்து வீடு எல்லாமே இருக்குது. வீடு, குவார்ட்டர்ஸ் எல்லாமே கொடுத்துருக்காங்க. லேக் வியூவும் உங்களுக்கு தெரியும். அது டேம் ஆக்சுவலாக.
பார்த்திங்கன்னா கொடநாடு எஸ்டேட்டோட ஓவர்வியூ இப்படி தான் இருக்குது. பார்த்திங்கன்னா மலையில் மட்டும் ஒரே ஒரு கல் மட்டும் நிற்கிற மாதிரி இருக்கும். ரொம்ப நல்லா இருந்தது பார்க்குறதுக்கு. நாங்கள் அப்போது அந்த இடம் ரீச் ஆகுறப்போ சாயந்தரம் 4:30 அது ஒரு 5 மணி இருக்கும். அதனால ரொம்ப நல்லா இருந்தது பார்க்குறதுக்கு. பார்த்திங்கன்னா மலை மேலே மட்டும்தான் மழை சாரல் அடிச்சுட்டே இருந்தது. ஆனால் கீழே பார்த்தோம் அப்படின்னா வெயில் அடிச்சிட்டு இருந்தது. கீழெல்லாம் அந்த டேம் இருக்கிற அந்த ஊர் பக்கம்லாம் வெயில் அடிச்சிட்டு இருந்தது. நல்ல வெயில். பார்த்து முடிச்சிட்டோம். கொடநாடு எஸ்டேட்லேருந்து வந்துட்டுருந்தோம். வந்ததுக்கப்புறமா சரி ஏதாவது வாங்கிட்டு போகலாம் அப்படின்ட்டு பிளான் பண்ணியிருந்தோம். இங்கே வாங்குறது வந்து பொதுவாக இந்த சாக்லேட்ஸு அப்புறம் ஊட்டி வர்க்கி தான் வாங்குவாங்க. அதனால சரி எந்த ஷாப் போகலாம், கோத்தகிரி இப்போ ஊட்டி போயிருந்தோம் அப்படின்னா ஊட்டியில் வந்து நிறைய கடைங்க இருக்கும். அதுக்கு எல்லா கடையுமே சாக்லேட்ஸ் இருக்கும். அப்புறம் வந்து அந்த ஊட்டி வர்க்கி இதெல்லாம் ஈஸியாக கிடைக்கும். எங்களுக்கு வந்து கோயம்புத்தூரில் நாங்கள் இருக்கிறதுனால அங்கேயுமே நாங்கள் ஊட்டி வர்க்கி இதெல்லாம் எங்களுக்கு கிடைக்கும். சரி இங்கே வந்துட்டோமே ஏதாவது வாங்கிட்டு போகலாம் அப்படின்றதுனால ஷாப் தேடிட்டு இருந்தோம். அப்போ வந்து கேக்கோ கிளாக்குன்ட்டு ஒரு ஷாப் இருந்தது. இதுதான் நல்லாயிருக்கும்னு சொல்லியிருந்தாங்க கோத்தகிரியில். அந்த ஷாப்புக்குள்ளே தான் போயிருந்தோம், பேக்கரிக்குள்ளே. உண்மையாகவே நல்லா இருந்தது எல்லாமே. ஸ்நாக்ஸ் வெரைட்டிஸும் பண்ணியிருந்தாங்க. ஸ்நாக்ஸ் வந்து பீஸா, பர்கர் அந்த மாதிரியும் இருந்தது. அப்புறம் வந்து கேக்ஸ் வெரைட்டிஸ் இருந்தது. அப்புறம் பிஸ்கட் வெரைட்டிஸ் எல்லாமே ரொம்ப நல்லா இருந்தது. நாங்களும் ஸ்நாக்ஸ் சாப்பிட்டோம். டீ சாப்பிட்டுட்டு வேணுங்கிற அளவு வாங்கிட்டு கிளம்பியாச்சு. ஒரு 6 o'clock பக்கமாக நாங்கள் கிளம்பிட்டோம். இது ஒரு சின்ன ட்ரிப்பு தான். சரி போயிட்டு ஒரு நாளில் பார்த்துட்டு வர முடியாது. ஊட்டி இதெல்லாம் வேணும்னா ஒரு 2 டேஸாவது ஆகும். சரி ஒரு நாள் இருந்தோம், திடீர்னு தோணுச்சு சரி போயிட்டு வரலாம் அப்படின்ட்டுனால தான் கிளம்பி போயிட்டு வந்தோம். உங்ககிட்ட ஷேர் பண்ணணுன்ட்டு தான் இந்த வீடியோ வந்து நான் போஸ்ட் பண்ணேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா கண்டிப்பாக மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் அடுத்தடுத்து நான் போடக்கூடிய வீடியோஸ் வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். அடுத்து ஏதாவது ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் உங்களை நான் மீட் பண்ணுறேன். தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ்.